டே முகராசு, ஏன்டா ரொம்ப விசனமாக உட்காந்துருக்குற? ஏதோ கப்பலே கவுந்து போன மாதிரி கன்னத்தில் கை கொடுத்து உட்காந்துருக்குற. அட போப்பா ராசுக்குட்டி, என்னைக்கும் கலங்காத நம்ம பனங்காட்டு பழனிசாமி அண்ணனே நீ கண்ணீர் விட்டு கதறிட்டாருப்பா. எது நம்ம பனங்காட்டு பழனிசாமி அண்ணா? அவர் எதுக்கு அழுதாரு? ஆனால் அது ஒன்றும் இல்லைப்பா, அவர் பையனுக்கு பல நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு, பொண்ணே கிடைக்க மாட்டேதுப்பா. அவர் பையனுக்கா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அவன் நல்ல ஆள் வாட்ட சாட்டமாக ஹீரோவாட்டு இருப்பானப்பா. அட அவன் என்னதான் வாட்ட சாட்டமாக அழகாக இருந்தாலும் படிச்சுட்டு விவசாயம் பண்ணுறன்னு தெரியறான் இல்லையா, அதனால தான் அவனுக்கு எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அப்படியா? சரி அதை விடு. நம்ம அந்த மூளைக்காட்டு முனுச்சாமி என்ன இருக்கார் இல்லையா, அவர் பையன் ஏதோ அந்த ஐடி வேலையிலேயோ கவர்மெண்ட் வேலையிலேயோ இருக்குதா சொன்னாங்க. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அட போப்பா, அவன் கதை பெருங்கதையாக இருக்குது. அவன் நல்லா படிச்சுட்டு ஐடியிலேயோ கவர்மெண்ட்லேயோ வேலையில் இருக்கான், கை நிறைய சம்பளம் வாங்குறான். அவனுக்கு எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான்ப்பா. அப்படியா? அது என்னப்பா காரணம்? அவனுக்கு ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அட அது ஒன்றும் இல்லைப்பா, அவன் என்னதான் படித்து கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் அவன்கிட்ட அடிப்படை சொத்து இல்லை, விவசாய பூமி இல்லை, நிலப்புலன் இல்லைன்னு எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான்ப்பா. ஆட இதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா புரியுதுப்பா. ஒருத்தன் விவசாயம் பண்ணிட்டு இருந்தானா அவனுக்கு பொண்ணு கொடுத்தா காடு மெட்லாம் போய் வேலை செய்யணும். ஆனால் அதே சமயத்தில் படிச்சு ஒருத்த கை நிறைய சம்பளம் வாங்குறான், ஆனால் அவனுக்கு விவசாய பூமியை அடிப்படை சொத்து இல்லைன்னு வச்சுக்கோ, நாளைக்கு வேலை போயிடுச்சுன்னா வித்து திங்கிறதுக்கு விவசாய பூமி இருக்காது. அப்போ மொத்தத்தில் நோகாமல் நோமி கும்பிடும் நினைக்கிறீங்க. விவசாய பூமி இருந்தால் விவசாய வேலை செய்யணும், அதே சமயத்தில் வேலை இருந்து பூமி இல்லைன்னா எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு செக்யூரிட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்க. அப்போது இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் சீரழிஞ்சிட்டு போயிட்டு இருப்பாரு. ஒரு காலத்தில் பொன் குழந்தையை பெற்றுக்கிட்டா வரதட்சணை கொடுக்கணும், பொன் குழந்தையை பெற்றுக்காம விட்டீங்க. இன்றைக்கி பல பேர் கல்யாணம் ஆகாமல் பசங்க தடுமாறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விவசாயம் பண்ணுறோன்னு நம்ம புறக்கணிக்கிறோம். இப்படி விவசாயியும் விவசாயத்தையும் நம்ம புறக்கணிச்சோம்னா நாளைக்கு சோறு தண்ணி இல்லாமல் திரிய போகிறோம்டா நம்ம. ராசுகுட்டி, உன் வேக்கானமெல்லாம் இங்கே செல்லாதுப்பா. நீ போய் ஆகிற வேலையை பாரு. ஏன் அப்படி மண்டை காஞ்சி தெரியுற?